Hi friends, வணக்கம். நான் உங்கள் சுதாகர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மிஷின் வாங்கி ஒரு 6 month இருக்கும். GAOCHENG அப்படின்னு சொல்லிட்டு GC-CL12V மிஷினு. இது வந்து கார்ட்லெஸ்ஸு மிஷின். இதை நான் வந்து அன்பாக்சிங் பண்ணலை, இதனுடைய ரிவ்யூ கொடுக்க போகிறேன். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு 6 month இருக்கும். இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள், இதில் வந்து 12V 1.5 Ah பேட்ரி, 10mm பிட் வரைக்கும் இதில் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. நோ லோட் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 650 RPM. அதேமாதிரி லோ ஸ்பீடு 0 to இதில் வந்து 2 ஸ்பீடு வேரியேஷன் இருக்குது. லோ ஸ்பீடு வந்து 421 1350 RPM per minute, அதாவது ரொட்டேஷன் per minute. டார்க் வந்து 28 அப்படி போட்டிருக்காங்க. இது நம்ம வந்து மிஷின் இப்போ வந்து பார்க்கலாம். சரி, ஓகே. இது நான் வந்து இன்றைக்கி அன்பாக்சிங்கில் கிடையாது, பட் ஆனால் இதில் வாங்கி கிட்டத்தட்ட வந்து 6 month ஆகிடுச்சு. இது உள்ளே வந்து கார்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க, பட் ஆனால் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த மிஷினை. மிஷின் சூப்பராக இருக்குது. மிஷின் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த மிஷினை, அதனால் நான் திருப்பி சொல்கிறேன். இது வந்து நான் மிஷின் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. அருமையாக இருக்குது மிஷினு. பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பீடு. இந்த சுவிட்ச் வந்து 1, 2 அப்படின்னு சொல்லிட்டு வேரியேஷன் மாற்றிக்கலாம். 2 ஸ்பீடுக்காக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஸ்பீடுக்கும் கொஞ்சம் ஹை ஸ்பீடுக்கும் இது 2 வேரியேஷனில் இருக்குது. 2 ஸ்பீடு மோடு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டார்க் இதில் பார்த்தீங்கன்னா 18 கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நம்ம வந்து ட்ரில் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ட்ரில்லிங் மோடுக்காக தனியாக, டார்க் இல்லாமல் ட்ரில்லிங் மோடுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது மிஷினு. இதில் வந்து லைட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ரன் ஆகும்போது நமக்கு வந்து ஸ்க்ரூஸ் அந்த இதெல்லாம் தெரியறதுக்காக கொஞ்சம் லைட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இதில் ரிவர்ஸ் ஃபார்வர்ட் மோட் இந்த சுவிட்ச் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து அந்த சைடு தள்ளினீங்கன்னா அதில் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதில் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் அந்த பக்கம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், மிஷின் வந்து என் டைரெக்ஷனில் சுற்றுது. அதே அந்த பக்கம் வந்து இது பாருங்கள், அந்த பக்கம் வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா மிஷின் ஆப்போசிட் டைரெக்ஷனில் சுற்றுது. நல்லா அருமையாக இருக்குது. அதேமாதிரி இதில் வந்து பேட்ரி இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, பட் ஆனால் இது வந்து நான் பார்க்குறது இல்லை. 2 பேட்ரி கொடுக்குறாங்க. இது வந்து ஒன்றா குறையும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, பட் ஆனால் அப்படியான குறையிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி இல்லை. நமக்கு வந்து ஒரு பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பேட்ரி இப்போ நான் ஒரு ஃபுல் சார்ஜ் அப்படி போட்டுட்டு யூஸ் பண்ணுறேன்னா குறைஞ்சபட்சம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 day ஸ்க்ரூஸ் ஏற்றுறதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு. நான் எலக்ட்ரீஷியன்றது உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரூஸ் எனக்கு வந்து பைப் அடிச்சுட்டு போகிறது வர்றது, எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் ஒர்க்குக்கு நம்ம ஸ்க்ரூ பண்ணுறது போகிறது வர்றதுன்னு உங்களுக்கே தெரியும். எவ்வளோ லாங் எடுத்துகிட்டு போவோம் ஒரு வீட்டுக்குன்னா. அவுட்ரு ஒயரிங், அதேமாதிரி பைப்பு நம்ம அவுட்டரில் அடிக்கும்போது கொல்லும்போது அந்தமாதிரி எடுத்துகிட்டு போவோம். அந்தமாதிரி இதில் பார்த்திங்கன்னா 1.5 நாள் எனக்கு வந்து வருது. நான் ஒன்று சார்ஜ் போட்டுட்டு ஒன்று வந்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் நமக்கு வந்து நல்லா கரெக்டாக வேலை செய்யுது. கொஞ்சம் ஹீட் வந்து ஹீட்டிங் ப்ராசஸ், நம்ம ஹெவி லோடு கொடுக்கும்போது லைட்டாக ஹீட் ஆகுது. அந்த ஒரு விஷயம் இருக்குது. நம்ம மேலே தான் மிஸ்டேக் அது பார்த்திங்கன்னா. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவி லோடு ரொம்ப ப்ரெஸ் பண்ணி லோடு அதை ட்ரில் பண்ணும்போது மட்டும், ஸ்க்ரூயிங்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ட்ரில்லிங் பண்ணும்போது மட்டும் ஒரு பெரிய, அதாவது ஒரு 10mm அந்த பிட்டு தாண்டி போடும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக சூடேறுது. நம்ம மற்ற மாதிரி இதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. சூப்பராக இருக்குது. இது கூடயே வந்து சார்ஜர், இது கூடயே சார்ஜர் கொடுக்குறாங்க. 3 amps சார்ஜரு, 12V 3 amps சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. நமக்கு வந்து
பேட்டரி வந்து லோவாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து ரெட் லைட்டு, சார்ஜ் போட்டதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாகிடுச்சுன்னா க்ரீன் லைட் எரியுது. அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 2 பேட்டரி. நான் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நமக்கு வந்து ஒரு டெமோ ஒன்று பார்க்கலாம். ஏன்னா புதுசாக வாங்குறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, வாங்கிட்டவங்க ஓகே, புதுசாக வாங்குறவங்களுக்கு இது வந்து ஒரு அருமையான ஒரு மிஷின் அப்படின்றதுக்கு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக. இதில் வந்து பிட்டு வந்து அவங்க கொடுக்கல, பிட்டு வந்து நம்ம தனியாக தான் வாங்கியிருக்கோம். பாருங்கள், பிட்டு நான் இப்போ வந்து ஒரு முக்காவில் ஸ்க்ரூ பண்ணுறேன். பாருங்கள், நம்ம வந்து டார்க் நான் என்ன வச்சுருக்கேன்னா 1 வச்சுருக்கேன். 1 இன்ச் பாருங்கள், டார்க் 1ல் இருக்குது. 1ல் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த அளவுக்கு நமக்கு ஏறுது. இதே நான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஸ்க்ரூ ஏறணும் அப்படின்னா ஒரு 6ல் அப்படியே வச்சுட்டு ஏறுற பாருங்க. பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே போயிருக்கு. பாருங்கள், ஒரு 1 இன்ச்சு ஸ்க்ரூ இது. இது வந்து 1.25 ஸ்க்ரூவு. பாருங்கள், ரெண்டாவது ஸ்க்ரூ ஏற்ற போகிறோம். 2 கட்டையை வச்சு ஏற்றுறேன். எனக்கு கொஞ்சம் கை பேக் சைட்லேருந்து பண்ணுறதுனால கை ஸ்லிப் ஆகிடுச்சு. பக்கா அது மாதிரி பாருங்கள், இன்னும் 2 இன்ச்சு ஸ்க்ரூ ஒன்று. அது ஃபஸ்ட்டு நமக்கு கை ஸ்லிப் ஆகிடுச்சு, பேக் சைட்லேருந்து எடுக்கிறன்றதுனால ஸ்லிப் ஆகிடுச்சு. பாருங்கள், அவ்வளோ அருமையாக ஏறுது. ஸ்பீடு வந்து 2ல் இருக்குது. இதை 1ல் வச்சு காட்டுறேன். பாருங்கள், இதே ஸ்க்ரூஸை 1ல் வச்சு ஏற்றி காட்டுறேன். பாருங்கள், இது வந்து 1. இதுவும் சூப்பராக ஏறுது. நமக்கு ஸ்பீடு அவசியம் இல்லை, நமக்கு ஸ்க்ரூ ஏறணும், அதுதான் நமக்கு முக்கியம். அதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அருமையாக ஏறுது. பாருங்கள், பக்காவாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் செம்மையாக ஏறுது. இதை புதுசாக வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறவங்க இந்த மிஷின் வாங்கலாம். பாருங்கள், நம்ம வந்து டார்க் உங்களுக்கு வந்து டார்க் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டா பாருங்கள், சும்மா சூப்பராக ஏறுது. ஏன் எத்தனை ஸ்க்ரூ ஏற்றினாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எப்படி கனெக்ட் பண்ணிங்கனாலும் ஒரு 200 கிளாம்ப்ஸ் அடிப்பேன். 200 கிளாம்பு கனெக்ட் பண்ணோம்னு வச்சிங்களேன், நமக்கு வந்து ஒரு 400 ஸ்க்ரூ, 400ன்றது வந்து 450 ஸ்க்ரூக்கு அடிப்பாங்க. அந்தளவுக்கு நமக்கு வந்து இது வந்து ஓகே. இது பால் சீலிங் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த கார்பெண்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பக்காவாக இருக்கும் இந்த மிஷினு. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் 18 வரைக்கும் டார்க் வைக்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை ஸ்க்ரூ இருந்தாலும், அதான் சொல்கிறேனே, ஒரு நாளைக்கு 400 ஸ்க்ரூஸ், நான் குறைஞ்சது ஒரு 600 ஸ்க்ரூஸ் நான் ஏற்றிருப்பேன். அப்போ நான் வந்து நானாக சார்ஜ் போட்டேன் அந்த ஒரு ஆப்ஷனில். ஏன்னா 2.5. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் மோட் பாருங்கள், நம்ம கைட்டுறதுக்கும் நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, ஈஸியாக கைண்டு வருது. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பாருங்கள், நமக்கு வந்து நான் வந்து ஸ்லோ ஸ்பீடில் போட்டு ஏற்றிட்டு இருக்கேன். பாருங்கள், அந்தாண்டு வந்து கட்டையெல்லாம் கைட்டிட்டேன்.
ஃபுல்லாக ஏற்றி இறக்கியிருக்கேன். நம்ம இப்போ வந்து ட்ரில்லிங் பிட்ஸ் போட்டு உங்களுக்கு ஒரு டைம் செக் பண்ணி காட்டுறேன். ஸ்க்ரூ பாருங்கள், ட்ரில்லிங் அந்த இடத்துல நான் வந்து டார்க்கில் பதிலாக ட்ரில்லிங் இடத்துல எடுத்துகிட்டு வந்து அந்த வச்சுருக்கேன். சின்னது ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்க, அந்த இடத்துல வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்லோ ஸ்பீடில் போடுறேன். லைட் நல்லா எரியுது. ரிவர்ஸ் ஃபார்வர்ட் பாருங்கள், அப்படியே மூமெண்ட்டு நான் ஸ்லோவாக தான் கொடுக்குறேன், அதுவாக போயிடுச்சு மிஷினு. பாருங்கள், இப்போ ரிவர்ஸ் மோடில் அப்படியே ரிப்பீட் பண்ணி எடுக்கிறேன் ஸ்லோவில். இப்போ ஃபாஸ்ட் மோடில் வைக்கிறேன் பாருங்கள், 2ல் வச்சுருக்கேன். இப்போ ரிவர்ஸில் இருக்குது ஃபார்வர்ட் பாருங்கள், செம ஈஸியாக ஓடுது. கொஞ்சம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ ஏற்றுறதுக்கு ஒன்றுலேயும் அதாவது ஸ்பீடு கம்மியாகவும், இந்தமாதிரி ட்ரில்லிங் சம்மந்தப்பட்டதுக்கு 2லேயும் வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ட்ரில்லிங்க்கு நான் வந்து பிட்டு நான் உங்களுக்கு போடும்போதே தெரியும் பாருங்கள், சாதாரணமாக உள்ளே போகுது. அதேமாதிரி ரிவர்ஸ் போட்டு எடுத்திங்கன்னா சரன்னு வருது, அதனால் ஸ்பீடில். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பிட்டு நான் போட்டு காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 12 mm பிட்டு போட்டிருக்கேன். 12 mm பிட்டு இது. இந்த பிட்டை போட்டு நம்ம இதில் ட்ரில் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு பாருங்கள் ஈஸியாக ஹோல் ஆகிடுது. ஒன்றும் பெருசாக இதுவெலாம் இன்னும் இல்லை. நம்ம தனியாக ஒரு இடத்துல போட்டு பார்ப்போம். பாருங்கள், 12 mm பிட் போட்டிருக்கேன். இதில் வந்து 12 mm இது. இந்த சைஸ்க்கு பிட்டு போட்டிருக்கேன். நல்லா அருமையான பாருங்கள், பாருங்கள் ஹோலு. மிஷின் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கலாம். இது வந்து நான் வாங்கும்போது இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2200 நினைக்கிறேன். ஏன்னா 6 month ஆகுது, 2200 தான் கொடுத்தேன். ஆனால் இப்போ வந்து இந்த மிஷினுடைய ரேட் என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரில. பட் ஆனால் இதை வாங்கலாம். வந்து ஒரு 600 ஸ்க்ரூஸ் ஏற்றலாம். 2 பேட்டரி இருக்குது, அவங்களே கொடுத்துருக்காங்க. ஒன்று சார்ஜில் போட்டு ஒன்று எடுத்துலாம். அதேமாதிரி சார்ஜிங் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour கூட ஆகலை, சார்ஜ் ஏறிடுது. சூப்பராக இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதுக்காக ரிப்ளை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க, ஸ்லோ ஸ்பீடு நம்ம வந்து புஷ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது. ஸ்லோ ஸ்பீடு, ஹை ஸ்பீடுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நம்ம கையிலேயே இருக்குது. நீங்கள் இந்த ஸ்பீடு இல்லாமல் இதில் 1, 2ன்னு ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில்லையே உங்களுக்கு வந்து ஸ்லோ, ஹை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஓடுது. சூப்பராக இருக்குது மிஷினு. நான் அடிக்கடி சூப்பர்னு சொல்லியிருப்பேன். உண்மையாலுமே நல்லா இருக்குது. எனக்கு இது ஓகே, உங்களுக்கு இது ஓகேவான்னு பார்த்துட்டு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குறத கடையிலேயே கூட நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. இது வந்து 12 volt மிஷினு. இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து வேரியண்ட் இருக்குது. 24 volt இருக்குது, 18 volt, 24 voltன்னு சொல்லிட்டு வேரியண்ட் இருக்குது. ஆனால் இந்த மிஷின் வந்து 12 volt ஹேண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து ஒரு 1 kg அந்த மாரி 1.5 kg இருக்கும். ஒரு 1.5 kg இருக்கும், அந்தளவுக்கு தான் வெயிட் இருக்குது. இது வந்து சூப்பராகவும் இருக்குது. இது நீங்கள் வாங்குறவங்களா இருந்தால் நம்பி வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் சுதாகர். நன்றி, வணக்கம்.